கண்ணுக்கு தெரியாத கொலையாளி. சென்னையில் அப்பா மற்றும் 2 மகன்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. எதனால வந்து இறந்துருக்காங்கன்னா கண்டிப்பாக சொன்னால் நீங்கள் ஷாக்கிங் ஆயிருவீங்க. கார்பன் மோனாக்சைடை வந்து சுவாசித்தனால தான் அப்பா மட்டும் 2 மகன்கள் வந்து இறந்துருக்காங்க. அவங்க வந்து எப்படி இறந்தாங்க, சப்போஸ் அங்கே வந்து என்னென்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். மறந்துடாமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த நியூஸை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல வந்து பின் பண்ணிடுங்க. சென்னையில் ஜெனரேட்டரில் இருந்து வெளியேறி உள்ள அந்த புகை காரணமாக தான் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் கடந்த ஜூலை 1ஆம் தேதி என்று உயிரிழந்ததாக புழல் காவல்துறை வந்து தெரிவித்து உள்ளது. ஜூலை 2ஆம் தேதி சென்னை ஆலத்தூர் ஜெனரேட்டர் புகை காரணமாக தான் 7 பேருக்கு மூச்சுத்திணறல் வந்து ஏற்பட்டுள்ளது. அவர்கள் கிண்டி அரசு மருத்துவமனையில் வந்து சிலர் தனியார் மருத்துவமனையில் வந்து சிகிச்சைக்காக வந்து அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஜெனரேட்டர் மற்றும் எரிவாயு சாதனங்களை உரிய முறையில் வந்து கையாளவிட்டால் உயிரிழப்பு வந்து ஏற்படலாம் என நிபுணர்கள் வந்து எச்சரித்து உள்ளனர். ஜெனரேட்டர் பயன்படுத்த போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து என்ன, சென்னையில் மேற்கொள்ள உள்ள 2 சம்பவத்துக்கு வந்து என்ன நடந்துள்ளதுன்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய விஷயம் கிடைத்துள்ளது. அப்படி சென்னையில் புழலில் வந்து அப்படி என்னதான் நடந்தது? சென்னை அடுத்துள்ள புழல் கதிரவேறு பகுதியில் வசித்து வந்தவர் தான் செல்வராஜ் என்பவர். அவர் லாரி போக்குவரத்திற்கான முன்பதிவு அலுவலகம் வந்து ஒன்றை நடத்திய வந்துள்ளனர். அரியலூரை சேர்ந்த இருவருக்குமே மனைவின் சேரி 2 மகன்கள் வந்து ஒரு மகள்கள் வந்து உள்ளனர். 2 பசங்க ஒரு பொண்ணு வந்து இருக்கிறாங்க. கடந்த ஜூலை 1ஆம் தேதி இரவு உணவை சாப்பிட்டு முடிச்சு விட்டு அப்புறம் தனது மகனோட வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா உறங்க வந்து தொடங்கி உள்ளனர். அப்போது தான் மனைவி வந்து மகளும் வந்து ஒரு அறையில் வந்து உறங்கி உள்ளனர். ஏன்னா அப்பா வந்து 2 பசங்க வந்து தனி ரூமு, அம்மா வந்து ஒரு பொண்ணு தனி ரூமில் தூங்கியிருக்காங்க. தனது மகனுடன் வேறு ஒரு அறையில் வந்து செல்வராஜ் வந்து உறங்கி உள்ளனர். மறுநாள் வந்து எப்போனா ஜூலை 2ஆம் தேதி நீண்ட நேரமாக வந்து செல்வராஜ் வந்து எழுந்திருக்க காரணத்தினால் அருகில் இருந்தவர்கள் உதவியுடன் தான் அவரது மனைவி கதை வந்து உடைத்து வந்து உள்ளனர். அப்போது தான் வாயில் நுரையுடன் தனது கணவர் வந்து மற்றும் 2 மகன்கள் வந்து இறந்து கிடந்ததாக புழல் காவல் நிலையத்தில் வந்து அளிக்கப்பட்ட புகாரில் வந்து கூறப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் 3 பேரின் உடலை வந்து மீட்பு சென்னை அரசு டான்ஸ்லி மருத்துவமனை வந்து அனுப்பி வைத்துள்ளனர். 3 பேருமே உடலில் வேறு காயங்கள் வந்து இல்லை என்பதால் மருத்துவமனைகள் மரணத்திற்கான காரணம் குறித்து போலீசாரின் விசாரணை வந்து எப்படி செய்து வந்து வந்துள்ளது. தனது மகன்களுடன் செல்வராஜ் உறங்கிய அறை வந்து மிக சிறியாக ஒரு சின்ன ரூமு போல. போலீசார் உள்ளே சென்ற போது புகை வாசம் வந்து அடித்துள்ளது. முதல் நாள் இரவு தான் மின்தடை வந்து ஏற்பட்டதால் டீசலில் இயங்கும் சிறிய ஒரு ஜெனரேட்டரை செல்வராஜ் வந்து இயக்குவார் என கூறுகிறாரு. பெயர் சொல்லாத ஒரு நபர் வந்து புழல் காவல் நிலையத்துக்கு வந்து காவலர் வந்து ஒருவர். சிறிய அளவிலான அந்த அறையில் காற்றோட்ட வசதி வந்து இல்லை என கூறும் அவர், ஜெனரேட்டரில் இருந்து வெளியேறிய அந்த புகை வந்து 3 பேருமே உயர்ந்ததாக என்ற முடிவுக்கு வந்தோம் என கூறியுள்ளனர். பிரேத பரிசோதனை அறிக்கையின் ஜெனரேட்டரில் இருந்து வெளியான கார்பன் மோனாக்சைடு வாயு காரணமாக தான் 3 பேருமே அந்த அப்பாவும் சரி 2 மகன்கள் வந்து இறந்ததாக வந்து கூறப்பட்டுள்ளது. கார்பன் மோனாக்சைடு வாயுவை 3 பேருமே வந்து சுவாசித்த காரணத்தினால தான் கார்பன் மோனாக்சைடு இன்ஃப்ளெக்ஸ் தடங்கள் நுரையில் இறந்ததாக அதில் வந்து குறிப்பிட்டு வந்து உள்ளது. அப்படி ஆலத்தூரில் வந்து என்னதான் நடந்துள்ளது? சென்னை ஜிஎஸ்டி சாலையில் ஆலத்தூர் அருகில் வந்து தனியார் தங்கும் ஒரு ஹாஸ்டல் விடுதி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இதுதான் ஜூலை 2ஆம் தேதி அதிகாலை மின்தடை வந்து ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தான் ஜெனரேட்டர் மூலம் அறைக்குள் மின் விநியோகம் அளிக்கப்பட்டது. அப்போது தான் ஜெனரேட்டரில் இருந்து வெளியான அந்த புகை அந்த ஹாஸ்டல் ஃபுல்லாக வந்து வரவேற்பு அறையில் வந்து அது ஸ்ப்ரெட்டாக இருந்துள்ளது. இருந்த நபர் வந்து ஒரு அறை வந்து தங்கியிருந்த 6 பேர் வந்து மயக்கமடைந்துள்ளனர். கிண்டி தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் வந்து காவல்துறைகளுக்கு அவர்கள் மீட்பு கிண்டியில் உள்ள அரசு மருத்துவமனையில் வந்து சிலரை வந்து அனுமதித்துள்ளனர். சிலர் தனியார் மருத்துவமனையில் வந்து சிகிச்சை வந்து பெற்றுள்ளனர். புகை காரணமாக தான், ஏன்னா அந்த புகை வந்து சுவாசித்தனால தான் மூச்சுத்திணறல் வந்து ஏற்பட்டதாகவும் தற்போது அனைவருமே இயல்பு நிலவுக்கு வந்து திரும்பிவிட்டதாக மருத்துவர் வந்து கூறியுள்ளனர். அப்படி அந்த குறுகிய நேரத்தில் வந்து பாதிப்பு வந்து என்ன? காற்றோட்டம் இல்லாத அறைக்குள் ஜெனரேட்டர் இயங்கும் போது தான் அது வெளியிடும் கார்பன் மோனாக்சைடு வாயுவால் மனிதர்களுக்கும் சரி விலங்குகளுக்கும் சரி பாதிப்பு ஏற்படுது என கூறுகிறாரு. சூழலுக்கான மருத்துவ சங்கத்தை சேர்ந்த மருத்துவர் பி புகழேந்தி அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மருத்துவர் அந்த டாக்டர் புகழேந்தி இந்த வாயு வந்து இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் ஒட்டிக்கொள்ளும் தன்மை வாய்ந்தது. இரத்தத்தில் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஐபெக்ஸ் இது ஏற்படுத்துகிறது. ஆக்சிஜனை விட தான் சுமார் 200 மடங்கு ஹீமோகுளோபின் இணைந்து ஆற்றல் வயதாக வந்து இந்த வாயு வந்து உள்ளது என்கிறார். கட்டணங்களில் தீப்பிடித்து எரியும் போது சிலருக்கு தீக்காயங்கள் வந்து ஏற்பட்டு விட்டாலும் உயிரிழப்பு வந்து ஏற்படுவதை மேற்கொள்ள காட்டிய பேசியுள்ள டாக்டர் புகழேந்தி, தீ பிடிக்கும் போது தான் அறையில் கார்பன் மோனாக்சைடு வாயு வந்து பரவுகிறது, ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு போல, இது மரணத்தை வந்து ஏற்படுத்துகிறது என வந்து கூறி வந்து உள்ளனர். மூடிய அறைக்குள் எவ்வளவு வேகம் வந்து வாயு வந்து பரவுகிறதோ அதற்கேற்ப தான் பாதிப்பு வந்து அதிகரிக்கும். வாயுவை சுவாசித்த குறுகிய நேரத்துக்கு இறப்பு வந்து ஏற்படும். மூச்சு திணறல் ஏற்பட்டு நுரையீரலும் பாதிக்க எனவும் மருத்துவ புகழேந்தி வந்து குறிப்பிட்டுள்ளனர்.
பெட்ரோலும் சரி டீசலும் சரி ஆகியவற்றை பயன்படுத்தும் போது கார்பன் மோனாக்சைடு வந்து வாயு வெளியேற வாய்ப்பு வந்து ஏற்படுகிறது. பேட்டரிகள் மூலம் இயங்கும் போது பெரும்பாலும் இது போன்ற பாதிப்புகள் வந்து வருவதில்லை என கூறுகிறாரு டாக்டர் வந்து புகழேந்தி. இதனால்தான் மூச்சு குழாயில் வந்து எவ்வளவு பாதிக்கும் அந்த கார்பன் மோனாக்சைடு வந்து பாதிச்சா. கார்பன் மோனாக்சைடு என்பது நிறமற்ற மனமற்ற வாயு வந்து உள்ளது. காற்றோட்டம் இல்லாத இடங்களில் இந்த வாயு வெளியேற்றும் போது மனிதர்களில் வந்து மூச்சு குழாயில் வந்து பாதிப்பு ஏற்படுத்துகிறது என்றனர். அசாமில் உள்ள ஒரு தேசிய மருந்தியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த ஒரு விஞ்ஞானியான பார்த்திபன் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, சைனேட்டு சாப்பிட்டு இறந்து போவதற்கு கார்பன் மோனாக்சைடு வந்து வாயுக்கும் சரி ஒரே மாதிரியான செயல்பாடு வந்து உள்ளதாக கூறும் பார்த்திபன், மூச்சு விடுதலில் வந்து சிரமம் வந்து ஏற்படும், சில மணித்துளியில் வந்து உயிருக்கு பாதிப்பு வந்து ஏற்படுத்தக்கூடும் என வந்து குறிப்பிட்டு வந்து உள்ளனர். இதனால தான் யாருக்கு வந்து அதிக பாதிப்பு ஆபத்து வந்து ஏற்படும்னா, இது தொடர்பாக அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் இணையதளத்தில் சில தகவல்கள் ரிப்போர்ட் வந்து எப்போ கிடைத்துள்ளது. இந்த வாயு பெரும்பாலும் கண்டறியப்படையாமல் கவனக்குறைவாக வந்து உறங்க நிலையில் பாதிப்பு ஏற்படுவதாக அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த வாயு தான் ஒரு கண்ணுக்கு தெரியாத கொலையாளி என வரிசைக்குள்ள அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் காரு, லாரி, சிறிய இயந்திரங்கள், அடுப்புகள், விளக்குகள், நெருப்பு வைக்கும் இடங்கள், சிறிய ஒரு ஜெனரேட்டர் உலாய்கள் வந்து எரிபொருளை வந்து எரிப்பது போன்றவற்றின் மூலம் உருவாதா எப்பன கூறுகிறது. மூடப்பட்ட இடங்கள் கார்பன் மோனாக்சைடு உருவாகும் போது அதை சுவாசிக்கும் போது மனிதர்கள் மற்றும் விலங்குகளுக்கு வந்து பெரு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். குழந்தைகளும் சரி பெரியவர்கள் சிறியவர்கள் நாள்பட்ட இதய நோய், இரத்த சோகை மற்றும் சுவாச பிரச்சனை வந்து உள்ளவர்களுக்கு உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் வந்து உள்ளதாக அமெரிக்காவின் நோய் தடுப்பு மையம் அது இங்கிலீஷ் சொன்ன CDC கூறுகிறது. குளிர்காலில் வந்து கார்பன் மோனாக்சைடு பரவல் அதிகம் வந்து உள்ளதாகவும் அது வந்து கூறப்பட்டுள்ளது. குளிர்காலங்களில் வெப்பத்தை ஏற்பதற்கான மக்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளை வந்து ஒரு காரணமாக வந்து வகைப்படுத்துள்ளது. இதை பாதுகாப்பு வந்து வழிமுறை வந்து என்னென்ன விஷயம் வந்து இருக்குன்னா, இதனை தவிர்ப்பதற்கான பாதுகாப்பு வழிமுறை வந்து அமெரிக்காவின் நோய் தடுப்பு மையம் வந்து எப்படின்னா ஒரு லிஸ்ட் சொல்லியிருக்காங்க. நம்பர் 1, வீட்டில் உள்ள வாட்டர் லிட் மற்றும் உலை உட்பட்ட எரிவாயு சாதனங்களை ஆண்டுதோறும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் வந்து முழு பலு வந்து பார்க்க வேண்டும். நம்பர் 2, உள்புற அறையில் ரசாயன ஹீட்டர்களை பயன்படுத்தக்கூடாது. நம்பர் 3, வீட்டில் காற்றோட்டத்தில் இருந்து 20 அடிக்கு குறைவான தூரத்தில் ஜெனரேட்டர் வந்து பயன்படுத்தக்கூடாது. கதவும் சரி ஜன்னல்கள் திறந்தது போல சில நிமிடங்கள் அபாயமாக வந்து அளவில் வந்து கார்பன் மோனாக்சைடு வந்து வெளியிடப்படும். முக்கியமாக அறிகுறிகள் வந்து என்னென்ன, கார்பன் மோனாக்சைடு நச்சுக்கு வாயு வந்து சுவாசிக்கும் போது ஏற்படும் ஒரு லேசான அறிகுறிகளை காய்ச்சல் என தவறாக வந்து கருதப்படுவது அமெரிக்காவின் நோய் தடுப்பு மையம் வந்து கூறியுள்ளது. தலைவலி, சோர்வு, மூச்சு திணறல், குமட்டல், தலை சுட்டல் ஆகியவற்றை அறிகுறியாக வந்து வந்து வகைப்படுத்தியுள்ளது. அதுவே அதிக வந்து கார்பன் மோனாக்சைடு வந்து வாயுவை சுவாசித்தால் ஏற்படும் அறிகுறிகள் வந்து பட்டியல் வந்து உள்ளது. என்னென்னா, நம்பர் 1 மனக்குழப்பம், நம்பர் 2 வாந்தி, ஏன்னா இவ்வளோ விஷயம் வந்து எப்படின்னா அதெல்லாம் வந்து பாதிக்கிறது வருமா. நம்பர் 3 தசை ஒருங்கிணைப்பு இழத்தல், அதை வந்து லோஸ் ஆஃப் மற்றும் சொல்லலாம். நம்பர் 4 சுயநினைவு படிப்படியாக வந்து எப்படின்னா இழந்துள்ளல். இவற்றில் ஏதாவது ஒரு அறிகுறி வந்து இருப்பதாக நினைத்தால் உடனடியாக வந்து வெளியில் சென்று காற்று வந்து சுவாசிக்கலாம். வீட்டில் இருந்தால் சுயநினைவு வந்து இழந்து இறக்க நேரிடும் எனவும் அமெரிக்காவின் நோய் தடுப்பு மையம் வந்து எப்படின்னா கூறி வந்து உள்ளது.